ஹாய், உங்கள் எம்ஜே மெண்டிஸ். தூய்மை பணியார வேலை செய்கிறேன். ஆக்சுவலாக சினிமா ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். எங்களை மாரி கலைஞர்கள் இவர் ஜாம்பவான், இவர் ஐயா. இது ஒரு சீஃப் கெஸ்ட்டாக ஒரு ஸ்கூலில் கொடுத்தாங்க. கொடுக்கும்போது வீட்டில் வச்சு அம்மா கிட்ட வாங்குற கைத்தட்டலோட எனக்கு பெருமையாக எங்கள் ஐயா கிட்ட வச்சு தான் எடுத்துகிட்டு போகணும் ரொம்ப நாள் ஆசை எனக்கு. ஏன்னா அவர் இருந்தால் சிறப்பாக எங்களெல்லாம் பண்ணியிருப்பார். ஸ்கூலில் சத்துணவு திட்டம் எடுத்துன்னு வந்த மாரி எங்கள் மாரி கலைஞர் சினிமா துறையில் ஒரு சத்துணவு திட்டம் எடுத்துன்னு வந்தவர்னா எங்கள் ஐயா தான். இப்போ நல்ல சாப்பாடு போடுறாங்க, அதுவும் எங்கள் ஐயா தான் காரணம். இப்போ நல்லபடியாக இருக்கும், எல்லா சினிமாவில் நல்லா ஆரோக்கியமாக போய்ட்டுருக்கு. எங்கள் ஐயாவுக்கு என்ன தான் நிலைமை ஆயிடுச்சுன்னு தெரியல. எங்களெல்லாம் விட்டு போயிட்டார். ஆனால் நாங்கள் அவரை விட்டு போக மாட்டோம். எங்களை மாரி கலைஞர்கள் அவரை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். இதை நான் ஏன் எடுத்து வந்தேன்னா, பெரிய ஜாம்பவானுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப பிடிச்ச ஒரு ஐயாவுக்கு, ஏபிஜே அப்துல் கலாம். அடுத்த தலைமுறைன்னு வந்தாலும் அவர் இனம் அழியக்கூடாது, அவர் பேர் அழியக்கூடாது. சில்ட்ரன்ஸ் கூட நீங்களும் பேரண்ட்ஸ் எல்லோரும் சொல்லணும், ஐயா பேரை சொல்லிகிட்டே இருக்கணும். கேப்டன் விஜயகாந்த் ஐயா, கேப்டன் விஜயகாந்த் ஐயான்ட்டு பிறக்கிற குழந்தையாக இருந்தாலும் அவர் பேரை சொல்லி வைக்கணும். பேரண்ட்ஸ் என்றைக்கும் அப்துல் கலாம் நினைக்கிற மாரி இவரே நினைக்க வைக்கணும். எங்களை மாரி கலைஞர்களை எப்பவுமே நினச்சிட்டு தான் இருப்போம். அதேமாரி அம்பேத்கர் வழியில் பிறந்தவர் தான் இவரும். எப்பவுமே நல்ல தாய் தகப்பான மதினான்னு சொல்லுவார். அந்தமாரி வழியில் வந்தவன் தான் நானும். அவர் பேச்சு கேட்டு இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இவரும் ஒரு நேர்மையான மனிதர், அவரும் ஒரு நேர்மையான மனிதர். ரெண்டு பேரும் நேர்மையான மனிதரும் இல்லை இந்த தமிழ் மண்ணில். இந்த எல்லாரும் எப்படி நினச்சிப்பாங்க தெரியல. நாங்கள் எங்களை மாரி இளைஞர்கள் எப்பவுமே விட்டு கொடுக்க மாட்டோம். இவரெல்லாம் எப்பவும் முன்னோட்டி போயிட்டு தான் இருப்போம். இவர் வழியில் தான் போயிட்டுருப்போம். அதேமாரி இந்த ஜாம்பவானை எப்பவுமே கையில் வச்சுன்னுக்கிற மாரி அந்த ஜாம்பவானே கையில் தான் வச்சுட்டு இருப்போம்.